ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பெங்களூர்லேருந்து AVR 1912 அனுப்பியிருந்தார் டெனான் சர்வீஸ்க்காக. இதில் என்ன நடந்துச்சுன்னா, இப்போ வந்து இந்த ரிப்பேர் பண்ணும்போது நான் கேமரா வந்து ஆனில் இருக்குதுன்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் ஆன் பண்ணவே இல்லை. நான் பண்ணும்போது ரெக்கார்டில் இருக்குதுன்னு நினச்சது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. நான் பண்ணி முடித்த பிறகு தான் கவனித்தேன் அது வந்து ரெக்கார்டே ஆகலை. இவ்வளோ நேரம் நான் பண்ணதே வேஸ்ட்டுன்னு. பட் ஆனால் வந்து நான் பண்ண ஃபால்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன்னா, இந்த ஃபால்ட் வந்து நிறைய பேருக்கு வரும். அதாவது என்ன ஃபால்ட்டுனா, இப்போ வந்து டெனானில் வந்து ஆன் ஆகிடுச்சுன்னா எல்லாமே ஆன் ஆகிடும். சவுண்டு வச்சா உஸ்ஸுன்னு வரும். எல்லா ஸ்பீக்கர்லையுமே உஸ்ஸுன்னு வரும். நம்ம எஃப்எம்மில் வச்சா வெறும் இஷ் சவுண்ட் மட்டும் வரும் இல்லையா, அந்த மாதிரி இதில் வரும். எந்த மோட்டில் வச்சாலுமே அந்த சவுண்டு வரும். ஆனால் சவுண்டு வரும், அந்த சவுண்டு வரும், சாங்கில் எதுவுமே ப்ளே ஆகாது. அப்படின்னா என்ன ப்ராப்ளம்னா, இப்போ வந்து இங்கே இருக்க பக் கன்வெர்ட்டர் ஐசி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 1.8 வோல்ட்டு, 3.2 வோல்ட்டு, இது 5 வோல்ட், அந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஐசியில் வந்து ஒரு ஐசி வந்து ஃபெயில்டாக இருந்து இதில் வந்து நாய்ஸ் சிக்னல் வரும். இது வந்து நாய்ஸ் சிக்னல்னால டிடிஎஸ் ஐசிக்கு இங்கேருந்து தான் சிக்னல் போகும். 3.2வும் 1.2வும் இந்த ஐசிலேருந்து தான் போகும். இங்கே வந்து நாய்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஐசி பார்த்தீங்கன்னா நான் வந்து பேஸ்ட்டை போட்டு ரிஃப்ளோ பண்ணியிருப்பேன். நான் எதுவுமே பண்ணல. இந்த பின்ஸ்லாம் வந்து கரோட்டட் ஆகிருந்துச்சு. இந்த ஐசியை எடுத்துகிட்டு திரும்ப சால்டர் பண்ணேன். அதுவும் இல்லாமல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கெப்பாசிட்டர் எல்லாமே சேஞ்ச் பண்ணேன். இங்கே இருக்குது பாருங்கள் இந்த கெப்பாசிட்டர். இந்த 4 கெப்பாசிட்டருமே சேஞ்ச் பண்ணிட்டேன். இது எல்லாமே லீக்கேஜ் வேல்யூ வந்து எல்லாமே ஏறி போய்ட்டு இருந்துச்சு. 100 UF கெப்பாசிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 320 UF அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு, ஒன்று 500 UFக்கு போயிடுச்சு. இந்த 10 UF கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 70 UFக்கு போயிடுச்சு. இப்போ இந்த கெப்பாசிட்டர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போதைக்கு எந்த ப்ராப்ளம்லையும் பக்காவாக ரன் ஆகுது. இதை வந்து நான் வந்து 2 டேஸாக ரன் பண்ணிட்டேன். பட் ஆனால் வீடியோ மிஸ் பண்ணாததுனால நான் போடல. இப்போ வந்து சரி, இது யாருக்குன்னா யூஸ் ஆகும். இந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா இந்த ஐசியை நீங்கள் வந்து செக் பண்ணணும். இதில் 1.2 வோல்ட் அவுட் வருதா பார்க்கணும். ப்ளஸ் வந்து ஸ்கோப் இருந்துச்சுன்னா ஸ்கோப் மூலிமா இதில் வர அவுட்டில் 1.2 வோல்ட் வந்தால் கூட அதில் வந்து நாய்ஸ் ஓவராக வரும். ஏன்னா வந்து இந்த கெப்பாசிட்டருங்கெல்லாம் ஃபால்ட்டாக இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சாங் ப்ளே பண்ணுறேன். இப்போ வந்து க்ளீனாக வரும். எல்லா சேனலுமே பக்காவாக இருக்குது. இதை வந்து நான் ஒரு 2 டேஸாக ரன்னில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். சரி, இது யாருக்குன்னா யூஸ் ஆகும்னு போடுறேன். பார்த்தீங்களா, மல்டி சேனல் ஸ்டீரியோவில் தான் இருக்குது. எல்லா மோடுமே செக் பண்ணிவிட்டேன், எல்லா ஆப்ஷனுமே செக் பண்ணிட்டு எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. ஸோ இது வந்து யாருக்குன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.